குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செகண்ட் டே கேரளா ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் தூங்கி எழுந்தோம். காலையில் டைம் இப்போது 6:30 ஆகிட்டுருக்கு. 7:50 தான் வந்து கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுதீஷும் இப்போ தான் வந்து எழுந்தான். எல்லாருமே ஒன் பை ஒன்னாக எழுந்துட்டுருக்காங்க. சிலர்லாம் தூங்கி இன்னும் எழுந்துக்கல. செம குளிராக இருக்குது. இப்போவே ஒரு மாதிரி கிளைமேட் சில்னஸ் கொடுத்துருச்சு. ஏன்னா இப்போ எங்கே போகிறோம் எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாம் அவங்களே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றா எடுத்து காட்டிகிட்டே இருக்கலாம். இன்னும் ட்ரெயினை விட்டு இறங்கலை. எனக்கே வாய்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சரி, அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் நாங்கள் வந்து இறங்கிடுவோம். கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது அப்படியே போயிட்டே தெரியல, ஃபாஸ்ட்டாக போயிட்டு எவ்வளோ நேரம் தெரியல. சுதீஷ் வந்து சிச்சு வந்துருக்குன்னு கூப்பிட்டு காலையிலேயே ஊருக்கு அதெல்லாம் பேசியிருக்காங்க. என்ன பேசுறாங்கன்னு தெரியல. என்னப்பா பேசுறீங்க? குட் மார்னிங் சொல்லுங்க எல்லாருக்கும். ஏய் எல்லாம் ஆகஸ்ட்ல சொல்லுங்கம்மா. ஹாப்பி மார்னிங். இன்னொரு வாட்டி கமல்ஹாசன் பேசுற மாதிரி அடுத்து கவி பேசு. மேலே காமிச்சிட்டேன். இப்போ தெரியுதா? காலை வணக்கம். நீங்க சுபா சொல்லுங்க. என்ன சொல்லல? ஹாப்பி மார்னிங். இதெல்லாம் ஒரு ஆர்ஜே. குட் மார்னிங். மார்னிங் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அனைவருக்கும் காலை வணக்கம். இவன் மேல என்னடா பண்ணிட்டு இருக்க? காலை வணக்கம். காலையில எட்டி எங்க ஆளுங்க இன்னும் முன்னாடி எல்லாம் இருக்காங்க. கொஞ்சம் பாத்துடலாம். எல்லாம் குட் மார்னிங் சொல்லுங்களேன். ஆகஸ்ட் என்ன சொல்லணும் எல்லாம். நீங்க அவ்வளவுதானா? ஹாய், எல்லாரும் எழுந்தாச்சு. இறங்குற மூணு இருக்காங்க. இந்த சைடுல இந்த குட்டீஸ் பாருங்க எவ்வளவு எனர்ஜியா காலையிலேயே குட் மார்னிங் சொல்லுங்கடா. ஓ மை காட். இங்க சைடுல அவங்க ஆர்ஜெஸ்ட்ல சொல்லுங்கம்மா. எல்லாமே வந்தாச்சு. இந்த சைடும் பாத்தீங்கன்னா எங்க கம்பார்ட்மெண்ட் தான். குட் மார்னிங். இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க இறங்க போறோம். இப்பவுமே எனக்கு கோல்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. நீங்க சொல்லுங்க. குட் மார்னிங். பேருங்க சொல்லுங்கடா. உடனே நீடா வைகா. செம்ம வைப் காலையிலேயே. பாய். கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். எல்லாரும் எங்கள் கேங்கு இவ்வளோ பேரும் நாங்கள் தான். தனுஜ், சுதீஷ் வெக்கமாக இருக்குது. சத்தியமாக கேரளா மலையாளம் தெரியாது. உங்களுக்கு தெரியுமாப்பா மலையாளம்? வாங்க, குட்டீஸ் தான் ஒரே ஆர்வமாக இருக்காங்க காலையில். வா, இந்த பாப்பா நல்லா மலையாளம் பேசும். இருக்குதுல என்னம்மா மலையாளம் தெரியும் உனக்கு நல்லா? தெரியும் தானே? சொல்லு, ஏதாச்சும் சொல்ல. உங்களுக்கு எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. மலையாளத்துல கேளு. மலையாளத்துல கேளு. எங்கடா என்ன என்ன எப்படி வைகா சொல்லு. என்னடா எல்லாரும் எங்கடா நின்னியா? எல்லாமே குட்டீஸு. எங்கள் ஆளுங்கெல்லாம் திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. இங்கிருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாது. அவங்க போகிற இடத்துக்குலாம் நானும் போயிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் அடுத்து எங்கே போகிறது. நாங்கள் கேரளா பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கோம். எங்களுக்காகவே ஒரு பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அர்ச்சனா. அந்த பஸ் தான் இது. இந்த பஸ்ஸில் தான் நான் அவங்க வீட்டுக்கு போக போகிறோம். இப்போது இங்கே பார்த்தீங்களா மலை மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. வீடுலாம் பார்த்தீங்கன்னா
பஸ்ஸில் நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ஆட்டோ, இங்கெல்லாம் பிளாக் கலரில் ஆட்டோ வந்துருக்கு. இங்கே பாருங்களா, தெரியுதுங்களா ஆட்டோ? இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் ஏற போகிறோம். எங்களுக்கு மட்டுமே இந்த பஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. இது எங்களுக்கான பஸ், ஒன்லி ஆர்டிஸ்ட்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிற பஸ்ஸு. எல்லாருமே உட்காந்தாச்சு. பின்னாடி லக்கேஜ்லாம் போட்டு ஒருத்தருக்குலாம் ஏறி வராங்க. நானும் என் பையனும் ஒரு சீட்டில் உட்காந்தாச்சு. ஓகே, இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து பாம்பாடி ஹோத்தலா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஆர்ஜே பழனி வீரா அவர்கள், இவருங்க பாருங்க காலையிலையா எலெக்ஷனில் நிற்கிற மாதிரி. எல்லாருக்கும் வணக்கம். அவர் வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. போகலாம். ஆர்ஜே அர்ச்சனா அவங்க வீட்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பாம்பாடி கோத்தலா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இதான் அர்ச்சனா வீட்டுக்கு போகிற வழிங்களாம். இந்த வழியை தான் போகணும். அதனால் எல்லா பேக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என் பேக் வந்து இறக்கிட்டு நானும் எடுத்துகிட்டு போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குப்பா இந்த இடம். எல்லாம் அந்த மலை மேலே கட்டியிருக்கிற மாதிரியே இருக்குது. இதான் அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அப்படியே ஒரு மலை மாதிரி ஏறுது அந்த ரோடே பார்த்தீங்கன்னா. எங்கே பார்த்தாலும் பச்சை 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 பசேலுன்னு இருக்குது. சுதீஷ் தான் வந்து ட்ராலி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கான். ஓகே, பாருங்க தெரியும். நடந்து போயிட்டுருக்கோம் பாருங்க. மேலே அப்படியே ஏறுறோம். சைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மரங்களாக இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே ஏறி நடக்கிறதா இருக்கு. பையன் ஏற முடியாமல் ஏறிட்டு வேணாம். அர்ச்சனா வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். எதுக்கு இங்கே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரப்பர் மரம் நான் வந்து படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், பட் பார்த்தது கிடையாது. ரப்பர் மரம் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கவர் கட்டி விட்டுருக்காங்க. அது கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு குடுவை மாதிரி வச்சுருக்காங்க. அதில் இருந்தால் ரப்பர் பால் வந்து நம்மளுக்கு ரப்பர் வந்து தயாரிக்கிற ப்ராசஸ் நடைபெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது எல்லாமே. இப்போ தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து அர்ச்சனாவுடைய வீடு. அங்கே தான் போக போகிறோம். இருங்க, அந்த ரப்பர் மரத்தையும் கொஞ்சம் ஜூம் அப்படின்ட்டு காட்டிடலாம். தெரியுதுங்களா, அந்த கிட்ட பாருங்கள். அதில் தான் வந்து பால், அந்த கிண்ணம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கவர்லேருந்து சுரண்டி விட்டுருக்காங்க. அப்படியே வழிஞ்சு அதுக்குள்ளே கொட்டும். அதை தான் எடுத்து ரப்பராக வந்து தயாரிக்கிறாங்க. அதுதான் அந்த மரம். அவ்வளோ ஹைட்டு. இது எல்லாமே அந்த மாதிரி மரம் தான். எல்லாத்துக்கும் கவர் கட்டி விட்டு வச்சுருக்காங்க. ஹாய். இதான் வந்து அர்ச்சனாவுடைய வீடு. சூப்பராக இருக்குது இல்லைங்களா, அழகாக இருக்குது. ஆர்ஜே அர்ச்சனா அவங்களுடைய வீடு பாம்பாடி கோத்தலா அப்படிங்கிற ஒரு ஊரில், இந்த கேரளாவில் இந்த இடம் இருக்குது. சூப்பராக இருக்குது வீடு பார்க்கவே. இந்த வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எல்லாருக்குமே டிஃபன் சாயா எல்லாமே வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு ஒரு ஆட்டோ இருக்குப்பா. இங்கே பக்கத்தில் ஒரு குட்டி வீடு சூப்பராக இருக்குது. அதாவது புதுசாக இருக்குது இந்த வீடும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வீட்டுக்கிட்ட தான் நம்ம வந்துட்டோம். இந்த வீட்டுக்கு தான் நான் போக போகிறேன். எல்லாருமே வந்து டீலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் மட்டும் ஃபோன் வச்சுட்டு பார்த்துட்ருக்கேன். இந்த கிணத்துக்கு வந்து மேலே எந்த தூசிலாம் படாமல் இருக்கிறதுக்கு ஒரு வலை போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் செப்பல்லாம் கழட்டி வச்சுட்டு ஒரு ஆர்வத்தோடு உள்ளே போயாச்சு எல்லோரும். நம்மளும் கழட்டிட்டு போகலாம். வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வந்ததுமே எங்கள் ஆளுங்க எல்லாரும் பேக்லாம் தூக்கி போட்டு குளிக்கிறதுக்கு ட்ரெஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ரூம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த ரூமில் சார்ஜர் போடணும்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. சாரு அழகாக இருக்குது வீடு உள்ள. ஹாய்மா, எங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ். தமிழ் தெரியாது, அறியறது இல்லை. எனக்கு தமிழ் மலையாளம் அறியறது இல்லை.
உங்களுக்கு என்ன அறியும்? காய்கறி அறியும், மீன் அறியும். எவ்வளோதான். எல்லாரும் வந்து டீலாம் குடிச்சிட்டு வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குப்பா வீடு, ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ஸ்டெப்ஸ்லாம் மேலே ராயா ஸ்டோன் கீழே ஸ்டோன்லாம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. மேலே வந்து படிக்கட்டுலாம் போகுது. இங்கே வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நானும் போயிட்டு டீ குடிச்சிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அந்த டைமில் இது வேறு ரூம்பா தனுச்சு என்ன ரூம் சாமி பாட்டு சரி அழகாக இருக்கு. நானும் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. இவங்க தான் நம்ம ஆர்ஜே அர்ச்சனா. ரொம்ப தேங்க்யூ ஸோ மச். எல்லா பேசலாமே. ஹாய் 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 ஹாய். எங்கள் ட்ரிப் இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. போக போக இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே தேங்க்யூ ஸோ மச். இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு மைண்டே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்மளுக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவோம். ஹாய் எல்லாருமே குளிச்சுட்டு இப்போ வந்து ரெடி ஆகிட்டோம். சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோம். என் பையனும் வந்து ரெடி ஆகிட்ட போல். அர்ச்சனா வீட்டில் தான். ரொம்ப தேங்க்ஸ் அர்ச்சனாக்கு தான் சொல்லணும். எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தரா ரெடி ஆகிட்டே இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். கேரள உணவு காலையிலே என்னென்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. இது உளுந்து வடை, புட்டு, கிரீன் மீன்ஸா, கடலைக்கறி, கடலைக்கறி, முட்டை கறி, இது அப்பம் ரெடியா இருக்கு. நான் சாப்பிட போறேன். எல்லாருமே சாப்பிட்டு இருக்காங்க. இந்த வரேன். ரொம்ப அன்பு பசங்களாம் சாப்பிட்டு இருக்கு. வைகா என்ன சாப்பிட்றீங்க? புட்டு சாப்பிட்றாங்களா? சரி நானும் சாப்பிட்டு வந்துடுறேன். எல்லாரும் குளிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து போட் ஹவுஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாமே குட்டீஸ்லாம் அழகாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக சார் எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பாருங்க ஃபோட்டோகிராஃபர் இந்த சைடில் ரெடியாக இருக்கிறாரு. எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் நானும் கிளம்புறேன். நானும் குளிச்சு முடிச்சிட்டேன். எல்லாம் ரெடி ஆகிட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ நாங்கள் வந்து போட் ஹவுஸ் போயிட்டுருக்கோம். போட் ஹவுஸ் இங்கிருந்து 1 ஹவர் சொல்லியிருக்காங்க. ஏறிட்டோம் போயிட்டுருக்கோம். போட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். வெல்கம் டு புன்னமரக்காட கயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்குது. எல்லாருமே இறங்கிட்டோம். அவங்கவுங்க பேக் வந்து எடுத்துட்டோம். நீங்கள் எடுத்துட்டீங்களா உங்கள் பேக்? கணேஷ் எடுத்தாச்சு. அர்ச்சனாவும் வந்து கேமராலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து ஃபேமிலியாக வந்துட்டு இருக்கோம். வெயிலாக இருக்குது, உண்மையாகவே வெயிலாக இருக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கோம். சரி அங்கே போய் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இதான் போட் ஹவுஸு. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா நிற்கிறாங்க. நீங்கள் நிற்கும் எல்லாமே போட் ஹவுஸ் தான். அம்மாவை திருப்பி ரெண்டு சைடு இட்டா அம்மா பாக்குறீங்க. ஹாய் வா வா வா. இதான் நாங்கள் தங்குற போட் ஹவுஸ். தாமரை மாதிரி தெரியல. ஆகாய தாமரை. ஆகாய தாமரை சொல்லுவாங்களா அதுவோ? சுதீஷ் அது யாரே கொஞ்சம் ஒன்னிட மக்களே பாருங்களா. அவனை பாருங்க, அவன் போய் ஆகாய தாமரை ஒன்று எடுக்கிறான். பார்த்து ஒன்று எடுங்க. ஒன்று எடுங்க. அப்படியே எடுத்து காட்டுங்க. அப்படியே செடியோட காட்டுங்கப்பா. அவ்வளோதான். இதுதான் நாங்கள் தங்க போகிற போட் ஹவுஸ். ராயல் வேவ்ஸ் அப்படி சொல்லிட்டு
இல்லை கிட்டத்தட்ட 10 ரூம் இருக்குங்களா. அந்த 10 ரூமில் தான் நாங்கள் தங்க போகிறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, மரம்லாம் இருக்குது. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியுது பாருங்கள் போட் ஹவுஸ். மக்களே சூப்பராக இருக்கு பாருங்களா, சுற்றி சுற்றி காட்டுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதான் எங்கள் போட் ஹவுஸ். கேரளா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். சுதிஷே நல்லா இருக்காப்பா போட் ஹவுஸு. மெயினாக என் பையனுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தேன் நான். சரி உள்ளே போகலாம், அந்த போட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். போட் ஹவுஸ் என்ட்ரன்ஸ். வெயில் பொழக்குதுப்பா. டைம் பார்த்தீங்கன்னா 2:45 ஆகுது. இந்த 2:45க்கும் வெயில் பயங்கரமாக இருக்குது. இதுதான் ஏறணும், இப்படி தான் ஏறணும் அந்த ஸ்டெப்ஸுக்குள்ளே தான் நம்ம இப்போ போகிறோம். 1 2 3 ஸ்டெப்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க. இதான் என்ட்ரன்ஸ். ராயல் வேவ்ஸ் போட்டு இங்கே தான் உட்காந்து ஓட்ட போகிறாங்க போல. உள்ள போகிறேன். அர்ச்சனா ரெடி ஆகிட்டாங்க ஷூட் பண்ணுறதுக்கு. அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அஜித் சார் ஹாய், சே ஹாய். இதெல்லாம் எங்கள் ஆளுங்க செப்பல் தான். குழந்தை குட்டிகளோடு வந்திருக்கோம். இதான் என்ட்ரன்ஸ். உள்ள இப்படி தான் போகுது. ஃபஸ்ட்டு இங்கே ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ரூம் இருக்குது. இல்லை ஒரு ஃபேமிலி. ஃபஸ்ட்டு ஹாய் ஹாய் குட்டி பொண்ணு. உங்கள் ரூமா இது? சூப்பர். அடுத்த ரூம் போகலாம். போட்டுக்குள்ளே வந்துட்டோம். சுற்றி தண்ணி தான். செப்பல்லாம் வந்து வெளியிலேயே கழட்டியாச்சு. என்ன எங்கே எப்படி போகிறோன்னு தெரியாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். எல்லாமே எங்கள் ஆர்ஜிஎஸ் தான். இது இங்கே ஒரு ரூம் இருக்குது, ஆல்ரெடி எடுத்தாச்சு. போங்க. அப்படியே மேலே போனால் இங்கே ஒரு ரூம் இருக்குது. சுதிஷே என் பையன் ஃபஸ்ட்டு ஓடிட்டே இருக்கான். தண்ணியெல்லாம் குடிக்கிற தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்குது. இங்கே ஒரு ஃபேமிலி செட்டில் ஆகிட்டாங்க. ஹாய், உங்கள் ரூமா இது? செட்டில் ஆகிட்டீங்க. எப்போ ரூம் கிடைக்கும் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு. இங்கே ஒரு ஃபேமிலி. ஹாய் ருத்ரன், ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சார். எல்லாம் முடிச்சு எங்களுக்கு மேலே வந்து ஒதுக்கியிருக்காங்க. போனோம். மேலே தான் எங்களுக்கு ரூம் ஒதுக்கியிருக்காங்க. போட்டுக்குள்ளே இப்படியா சூப்பராக இருக்க இடம். போட் ஹவுஸ்லேயே வந்து சமைக்கிறாங்க. சமையல்லாம் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபிஷ்லாம் வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க. க்ளீனாக அடுக்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் இருங்கப்பா, தெரியுதுங்களா? இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது போட் ஹவுஸ்க்குள்ளே. எல்லாம் இங்கே சமைக்கிறாங்க. மொத்தம் சாதம் வச்சுருக்காங்க. நான் மேலே போகிறேன். என்னோடய ரூம் அங்கே தான் இருக்குது. மேலே வந்துட்டேன். மேலே வந்தோடனே இங்கே வந்து கையெல்லாம் கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷ்ன்றோம். இங்கேருந்து ரொம்ப அழகாக தெரியுது. சரி நான் என் ரூம் போயிட்டு எது இருக்குன்னு பார்த்துடுறேன். இது ஆல்ரெடி போயிட்டுருக்காங்க. ஹாய், வாட் ஏ சர்ப்ரைஸ். யாசின் வந்திருக்காங்க சொல்லாம கொள்ளாம. வாட் ஏ சர்ப்ரைஸ் சொல்றேன். எப்போ வந்தீங்க? எங்க ஆர்ஜே எனக்கே தெரியாம வந்திருக்காரா சார்? ஓகே ஓகே. இங்க ஒரு ரூம் இருக்கு. இந்த ரூம் ஃப்ரீயா இருக்கு. நான் இதை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். யார் இல்லடாமா? ஓகே, இதான் என்னோட ரூம். இந்த ரூம் எனக்கு இந்த ரூம்ல தான் நானும் குழந்தையும் தங்க போறோம். ரெஸ்ட் ரூம் இருக்கு. போட்டுக்கெல்லாம் இவ்வளோ வசதிகளா அப்படின்னு சொல்லிட்டு மலைக்க வைக்கிற ஒரு தருணம் தான் இது. இங்கே ஒரு கண்ணாடி இருக்கு பாத்ரூம்குள்ள. என்னோட ரூம்
எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு. நானும் என் பையன் இந்த ரூம் தான். இப்போ ஒரு மேஜிக் நடக்கும் அப்படி சொல்லிட்டு என் பையன் சொன்னான். அப்படி என்ன மேஜிக்டா அப்படி சொல்லிட்டு பார்த்தேன். மா அப்படின்னா சரிடா பார்க்கலாம் அப்படின்னு போடுபா. இது ஒரு மேஜிக்குங்களா இந்த ரூமு. இந்த லைட்லாம் ஃபேன் கூட ஆட்டோமேட்டிக்கு. அவன் சொல்கிறது அவன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் தெரியுங்களா? நீங்களும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு இந்த இடத்துக்கு வாங்க. இங்கே பாருங்க மேலே எடுக்கிறேன் விடுங்க. சூப்பராக இருக்குது. இங்கிருந்து நம்ம அப்படியே பார்க்க வேண்டியதா. கண்ணாடிலாம் போட்டிருக்கு. இந்த கண்ணாடியை திறக்கலாம் மக்களே. ஒரே என்ஜாய்மெண்ட்டு. பையனுக்காக உண்மையாகவே என் பையனுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஆஃப் இயர்லி லீவு. சந்தோஷமாக இருக்குது. சில்லுன்னு காற்று வருது ஒன் சைடு. ஓகே ஃபைன். போட் ஹவுஸில் சாப்பிட்ற இடம் இதுதான். ரூம்லாம் முடிச்சுட்டு இந்த சைடில் தான் ரூம்லாம் இருக்குது. ரூம்லாம் முடிச்சுட்டு கல்பனா அவங்க ரூம்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு இந்த இடத்துல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சாப்பாடு பாப்பா? இதுவா என்ன சாப்பாடு சொல்லு. சூப்பர் செல்லாம். மீன் ஃப்ரை அப்படி சொல்லியிருக்காங்க. இங்கே தெரியும் நினைக்கிறேன். ஃபிஷ் ஃப்ரை, ரசம், இந்த காய்கறிலாம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பீன்ஸு பொரியல், சாம்பார், சாதம், அப்பளம் வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்து சாப்பாடெலாம் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து உட்காந்துட்டு சாப்பிடணும். வாங்கினவங்களாம் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த எங்கள் ஃபேமிலி நல்ல வியூ சூப்பராக இருக்குது. போட்லாம் போயிட்டுருக்காங்க. போட் போயிட்டுருக்கு. இதெல்லாம் போட் சவாரி போகிறவங்க. நம்மளாம் வந்து தங்க இருக்கிறவங்க. நானும் சாப்பிட போகிறேன். பசிக்குது. சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கலாம். சார்ஜ் போட்டு வந்துடலாம் சாப்பிட்றதுக்குள்ளே. அதுக்குள்ளே நல்லாயிருக்கு. உண்மையாக சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். போட் வந்து கிளம்பிச்சு போயிட்டுருக்கு. இது ஒரு வீட்டில் நம்ம இருந்தோம் நமக்கு வந்து ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா? வீட்டிலே இருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நகர்ந்து போயிட்டுருக்கு. நம்மளும் போயிட்டுருக்கோம். நல்லாயிருக்கு இந்த ஃபீலு. பாருங்களேன் உங்களுக்கே தெரியும். மூவ் ஆகுறது தெரியுதுங்களா? சுற்றி தண்ணி தான். அதில் நான் என் ரூமில் நான் என் பையன் வெளியில் விளையாடிட்டுருக்கான். அந்த சாப்பிட்ற இடத்துல தான் விளையாடிட்டுருக்காங்க பசங்களாம். சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இங்கே வந்துட்டேன். உண்மையாகவே நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸு வீடு இப்படி தான் இருக்கிற பொண்ணு. எப்போ ஆஃபீஸ் டியூட்டி முடியுதோ அடுத்த ட்ரெயின் எப்போ போயிடும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடு தான் நான் போயிட்டுருப்பேன். ஃபஸ்ட் டைம் நான் வேறு ஒரு மாநிலம். ஃபஸ்ட்டு வந்து ஆந்திரா மாநிலம். என் ஊர்லேருந்து 5 கிலோமீட்டர் தான் ஆந்திரா. அதை தாண்டி இன்னொரு மாநிலத்திற்கு நான் வந்திருக்கேன் அப்படி சொன்னால் அது கேரளா. நான் சூப்பராக இருக்குங்க. உண்மையாக நல்லாயிருக்கு. நான் என் பையனோட வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அரையாண்டு விடுமுறை அப்படிங்கிறதுனால அவனுக்கு லீவு. இங்கேங்களும் இந்த மாதிரி டைம் கிடச்சா அவங்க குழந்தைங்களாம் கூப்பிட்டுவாங்க. கண்டிப்பாக சூப்பரான பிளேஸ். நீங்களாம் பார்க்க வேண்டிய இடம் தான் இதெல்லாம். நல்ல ஒரு அனுபவம் அதான் சொல்லுவேன். அதுக்கு மேலே எனக்கு சொல்ல வரல. நல்லாயிருக்கு. இந்த தண்ணிலாம் பார்க்குறப்ப இந்த போட்லாம் பார்க்குறப்ப இந்த லஜ்ஜாவதியே அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. உண்மையாகவே போட்டில் அந்த பாட்டெலாம் இதெல்லாம் ஓட்டிகிட்டு நல்லா பாடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நானும் இப்போ இதெல்லாம் அனுபவிச்சிட்டேன். ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா கொஞ்ச நேரம் சாப்பிட்டு உடனே போய் தூங்கி எழுந்தாச்சு.
இங்கே எல்லாருமே வந்து போட்டு சவாரி போயிட்டுருக்காங்க, படகுல ரெடியாக இருக்காங்க நம்ம ஆளுங்களாம். அந்த போட் வந்து ஃபுல்லாகிடுச்சு. அடுத்த பேட்சுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா தூங்கிட்டேன், ஒரு 1 hour நல்லா தூங்கியிருக்கேன். சரி அடுத்து இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு போட்டு கிளம்பிடுச்சு. இந்த சைடு எங்க ஆளுங்க போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்பல இன்னும். ரெடியா உட்காந்துருக்கோம். ஆலப்புழா என்ற தேசத்திலே ஏதாவது கொஞ்சம் ஸ்பீக்பா. மிக அற்புதமான ஒரு இடம். இது என்ன இடம் என்றால் இது வந்து மிகப்பெரிய ஏரி என்று சொல்கிறார்கள். ஆலப்புழா ஏரியில் படகு பயணத்தை துவக்க இருக்கிறோம். வணக்கம். இதான் ஆர்ஜவா. மீண்டும் திரும்பி வந்தால் சந்திப்போம். பாசிட்டிவா பேசு. ஐயோ கடல், எங்க போட் மட்டும் இன்னும் கிளம்பாம இருக்கு. என்ன சுதிஷ? போலாம். இன்னும் யார் 2 பேர்? பழனிக்காக வெயிட் பண்றோம். ஃபோன் பேசினு இருக்காரு. மிஸ்டர் வீராஜி, வரச்சல் கம் திஸ் சைட். இறக்கி விட்டு கணேஷ் அந்த பாட்டு பாடுங்க. வரலையே, அப்ப கூட பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு கூட வரலையே அந்த ஆளு. ஃபோன் பேசுறதுலயே இருக்காரு. இந்த பொண்ணுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட். இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிலில் உட்காந்துட்டு இருக்கோம். ஆடியா திட்டலாம் இல்லை, ஆடியா செஞ்சு வந்துட்டா. எங்கள் போட்டு கிளம்பிருச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் வந்த போய் சொல்றாங்க. ஐயோ கிளம்பிருச்சு எங்கள் போட்டு. தண்ணியில் மிதக்குறையா? தண்ணி எடுத்துட்டேன். கம்முன்னு பாப்பா. ஐயா ஒரு பாட்டு பாடுங்க. எல்லாம் ஒரு பாட்டு பாடுங்க. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த நமக்கே இடம் ஏது. என்ன பாட்டு பாடுறீங்க நீங்க? போனால் நல்ல லைன். இப்படிதான் பாடுவீங்களா பாட்டு? ஒரு லஜ்ஜாவதி அந்த பாட்டு பாடுங்க. நாளைக்கு எடுக்கலாம். செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கவி, நம்ம வீரா ஏதோ சொன்னாரு. என்ன அது? வீராட்ட கேளுங்க. என்ன சொன்னீங்க வீரா? ஹாய், என்ன சொன்னீங்க நீங்க? ஒரு பெரிய குளத்துல நடுவுல ஏதோ ஒரு சொன்னீங்க. என்ன தாமரை? ஏதோ ஒரு தாமரை சொன்னீங்க. படர் தாமரை நிறைய இருக்கு. படர் தாமரை ஆகாய தாமரை. படர் தாமரை இருக்கு. ஆகாய தாமரையா? செந்தாமரையா? இல்ல, ரைட். முடக்கத்தான் தாமரையா? விரைவில் மலரும் சொல்கிறார்களே அந்த தாமரை. பாருங்க, நல்லா உள்ள போயிட்டு இருக்கு. நிறைய இருக்குப்பா, அதான் ஸ்மெல்லு. நோ, திஸ் இஸ் ரெக்கார்ட் என்றால் கிழக்கு திசை தான். கிழக்கு திசை அரபிக்கடல். பட்டிமன்றமே அரபிக்கடலை நோக்கி தான் இந்த பயணம் என்று நான் நினைக்கிறேன். நீங்கதான் போறப்பே ஒரு பாட்டு ஏதோ அந்த ஏதோ பழைய படம் பாக்குற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம குடும்பத்திற்கு காப்பீடு கிடைக்குமா என்று ஒரு இயக்கத்தோடு இந்த பதிவை போட்டு வருகிறோம். இல்ல போறப்பே நல்ல பாட்டு ஒண்ணு போட்டீங்களே, என்ன பாட்டு பாது? போனால் போகட்டும் போடவா. ரயில் பயணத்தில் 49 பைசா பெற்றுக் கொண்டார்கள். எதற்கு? காப்பீடு இருக்கு. இந்த பயணத்திற்கு காப்பீடு இல்லை. காப்பீடு என்பது தனிநபர்களுக்கு உட்பட்டது. இவங்க ஏதோ பட்டிமன்றம் நடக்கிற மாதிரியே இருக்குப்பா.
சூப்பர் செடி பாருங்க செடி. மேல ஏதோ பூச்சி எழுது மீன் நல்லா இருக்குது இல்ல? நிழல் பட்டாதான் நம்ம அதோ படுறதாமரை அதுக்கு காமிங்கள் படுதாமரை படுறதாமரைன்னு சொல்லிட்டாரம்மா வீரா. அந்த வீடு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த வீடு சத்தமா சொல்லுங்கள். வந்து பார்க்கட்டும் அவங்க. அது படுறதாமரை இல்லம்மா, ஆகாய தாமரை. சண்டை போட்டு பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணாங்கன்னா வந்து யாத்து ஏதோ பெருசா சொல்லணுமா என்னன்னு தெரியல. சொல்லுங்கப்பா. ஆ இப்ப நாங்க ஆலப்புழால பக்கத்துல ஏரிக்குள்ள போயிட்டு அந்த ஏரிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கேமரா கொண்டு சரி சரி. இங்க பாத்தீங்களா ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் இருக்கு அப்படின்னு என்ன தெரியுமா? அதான் சைனன்சி. அப்படியே கீழே இறங்கி பாத்தீங்கன்னா ஒரு புல்லு பழச்சிருக்கு. பெரியபல நாட்டு அமெரிக்காவுடைய பெரியப்பா கருப்பாம்பூச்சி பெரியபல நாட்டு அமெரிக்காவுல கரப்பாம்பூச்சின்னு கரிதா சொல்றாங்க. இருந்தாலும் நான் சாதிக்கிறேன். இந்த மாதிரி ஐயோ எட்ல கவி எட்லியா? ஒண்ணு கிடையாது, கல்லுல பாசி விட்டு அவ்வளவுதான். ஓ அதுக்குள்ள இருக்கா கருப்பாம்பூச்சி? ஓ கரெக்டா சொல்லியிருக்காரு. இதோட வீடியோ வேண்டி பண்ணிடலாம். என்ன பண்ணிக்கலாம். தேங்க்யூ. என்னடா இது ஒரு frame-ல பாதி இளநீ குடிக்கிறேன். தண்ணிக்குள்ள இளநீ. தேங்காய் இருக்காது போலங்க. இந்த வீட்ல இடிங்க. அது பார்த்தாலே இப்படிதான் இருக்கு தேங்காய் இல்லாத மாதிரி. 50 ரூபீஸ்ங்களா? சயின்டிஸ்ட் கிட்ட நான் ஒண்ணு கேட்க போறேன். அது என்னன்னு. இது என்னப்பா? ஒரு செடிங்க ஏதோ சொன்னீங்க இதுக்கு முன்னாடி. பேரு படர்தாமரை. பேரன்பன் அடுத்த ஒரு சயின்டிஸ்ட் கிட்ட கொடுத்துருக்கேன். அது பேர் என்னங்க? ஆகாய தாமரை. இப்பதான் கரெக்டா சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அதுக்கு பேர் வச்ச பேர் வந்து படர் தாமரை. படர் தாமரை. ஒரு பெரிய தடுப்பு சுவர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல நிறைய வீடுங்க இருக்கு. எங்க பார்த்தாலும் வாழை மரம் தான், தென்னை மரம் தான். லைக் போட்டு மாக்கி போட்டோ. பிரவீன் காரோ நான் பிரவீன் இந்த போட்ல ராயல் வேவ்ஸ். சரி இப்போ என் கையில இல்ல. வந்திருக்கேன் ஒரு வேலையா வந்திருக்கேன். நான் அனுப்புறேன் உங்களுக்கு. செக் பண்ணிட்டு அனுப்புறேன். நான் சீரியல் நம்பர் இல்ல. இப்போ நான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன். சென்னைக்கு நான் சனிக்கிழமை வந்துடுவேன். நான் அன்னைக்கு சனிக்கிழமை வந்துட்டு உங்களுக்கு அனுப்புறேன். ரைட் சார் ரைட் சார். நான் நீங்க பேசுறீங்கன்னு அவர்கிட்ட சொல்லிடுறேன். சரி தேங்க்யூ. அம்மா ஓகே. ஹாய். எவ்வளோ தண்ணி, எவ்வளோ மரம், எவ்வளோ காக்கா. எவ்வளவு மக்கள் எவ்வளவு மனநிலை. இதானா நமக்கு அப்படியா? பாருங்க. போதும் எடுத்துரு. இது அந்த உங்களுக்கு தெரியாது. ஆமா மேல நிக்கிறாங்களா? ஓகே. ஒரு சிறு குறு பயணத்தை முடித்து மீண்டும் படகு குழாமுக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். ஒரு வீடியோ எங்களுக்குள் பல சோகங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த சோகத்தை தூக்கி போட்டு விட்டு சோமபானத்தை குடித்து விட்டு உற்சாகபானத்தை குடித்து விட்டு இரவு விருந்திலே ஒரு நடனத்தோடு இன்றைய இரவு துவங்க இருக்கிறது. விடுதியில் சந்திப்போம். அடுத்த லைன் தெரியலன்னா அப்படியே கட் பண்ணி தண்ணியில தட்டாம போட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. எப்போ ஒரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சா? 3/4 மணி நேரம் ஆயிருக்கும். போயிட்டு வந்துட்டோம். கலர்ஃபுல்லாக இருக்குப்பா எங்கள் போட் ஹவுஸ். என்னப்பா தூங்கி எழுந்துட்டு வரீங்களா? போட்ல போயிட்டு வந்தாங்க. போட்டில் போயிட்டு வந்ததே டயர்டாக இருக்கா? நீங்களா போயிட்டு வந்துட்டீங்களா? அவங்களும் முடிச்சிட்டாங்களாப்பா? நான் இப்போ தான் லேட்டாக தூங்கி எழுந்துட்டு போனதுனால இப்படி இருக்கு. நான் என் ரூமுக்கு போகிறேன். சமையல் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. போட் ஹவுஸ்லாம் போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு குழந்தைங்களாம் விளையாடிட்டாங்க. எல்லாம் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. இப்போ வந்து நைட்டுக்கு வந்து டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் கொடுக்குறாங்க. என்னென்னப்பா இருக்குது?
சப்பாத்தி தால் ஆ ஒரு ட்ரை சப்ஜி இருக்கு. ஓகே அப்புறம் ஒரு ஃபிஷ் கிரேவி, ஒரு சிக்கன் கிரேவி, ஒரு ஃபிஷ் ட்ரை ஃப்ரை. இவ்வளோத்தையும் எங்களுக்காக வந்து வச்சுருக்காங்க. நீங்களும் பாருங்கள். இப்போ நானும் வாங்க போகிறேன். நானும் பையனும் சாப்பிட போகிறோம் டின்னர். இது வந்து டிஜே ஆடுறதுக்கு பாடுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பிள்ளைங்களாம் வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. பாப்பா என்ன பாப்பா செய்வீங்க? அதே மாதிரி எல்லாரும் வச்சு நான் தான் பேசுகிறேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கும் வந்து சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுதீஷ் வந்து ரெடி ஆகிட்டான். சுதீஷ் சாப்பிடுவோம். போட் ஹவுஸ்குள்ளேயே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல்லாக ஏசி நல்லா இருக்கு. செட்டப் நல்லா இருக்கு. ஒரு போட்டையே நாங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறோம். ஆர்ஜேஸ் மட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. அரவிந்த் பாரதி சார் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். பேசவே மாட்டோம். சாட்சி சொல்கிறா, அத்தை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வாங்க. எப்படிமா கொடுத்தேன்? டின்னர் ரெடி. எல்லாம் குழந்தைங்களாம் வந்து நல்லா பையன் பிளேட் எடுத்துட்டு வந்துட்டான். அவனுக்கு ஒன்று எனக்கு ஒன்று கொடுங்க. நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். பாருங்க ஃபிஷ் ஃப்ரை சாப்பாடு, சிக்கன் கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை, உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் பொரியல், சப்பாத்திலாம் இருக்குது. பட் நான் சப்பாத்தி வாங்கிக்கல. குழந்தை தூங்கிட்டான். 2வது நாள் இப்படி தான் முடிஞ்சுது. எல்லாரும்